ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நாங்கள் வந்து பியோர் ப்ரீட் அதை தான் பார்க்க போகிறோம். இது எங்களோட வீட்டில் இருக்கிற பியோர் ப்ரீட். இது கொஞ்சம் காலை இல்லாத குருவி. இது மற்றது எங்களோட இருக்கிற மட்ட க்ரீன் மாஸ்க். ஸோ ரெண்டுக்குமான டிஃப்ரென்ஸை பாருங்கள். இது வந்து நல்ல ஒரு க்ரீனில் இருக்குது. பியோர் ப்ரீட் வந்து நல்ல ஒரு க்ரீனில், கழுத்து வந்து நல்ல ஜெலோவில் இருக்கும். அதோட கழுத்துன்ற மேல் பக்கத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு பிளாக்ல இருக்குது. மற்ற பேர்ட்ஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த க்ரீனுக்குமான டிஃப்ரென்ஸ் திரும்ப அவங்களுக்கு தெரியும். அதுதான் உங்களோட நார்மலி வந்து எல்லார்கிட்டையும் இருக்கிற பேர்ட்ஸ் வந்து அந்த மட்ட க்ரீன் தான். ஸோ பியோர் இம்போர்ட் பேர்ட்ஸ் வந்து இதுதான். இது வந்து நாங்கள் ஒரு பியோர் ப்ரீட் இம்போர்ட் பண்ணுற ஒரு ஆள்கிட்ட வந்து 2000 ரூபாய்க்கு தான் இந்த பேர்ட்ஸ் வாங்கினாங்க, சிக்ஸாக. ஸோ காலையில் இல்லாத பேர்டுன்றபடியாக 2000 தந்தவர். ஆனால் இதோட பெருமதி வந்து இப்போ நார்மலி வந்து 40,000 மேலே போகும். பேர் வந்து ஒரு 40,000 கிட்ட போகும். ஸோ நீங்கள் உங்களோட பேர்ட்ஸையும் இதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இம்போர்ட் பேர்ட்ஸுக்கு மற்ற பேர்ட்ஸுக்கான டிஃப்ரெண்ட் உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ வந்து இதில் வந்து 2 சிக்ஸ் நிற்கிது. ஸோ இந்த பேர்ட்ஸ் வந்து சிக்ஸ் வச்சு அதில் இருக்கிற 2 சிக்ஸை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. ஸோ உங்களுக்கு வந்து பேர்ட்ஸை பற்றின நிறைய டீட்டெயில்கள் தேவையாக இருக்கும். ஸோ அதுக்கான டிஃப்ரென்ஸ் நிறைய உங்களுக்கு தெரியாமல் இருக்கும். மற்ற ப்ரைஸ் டீட்டெயில்கள் நிறைய தெரியாமல் இருக்கும். ஸோ அப்படியே உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குமா இருந்தால் சொன்னால் நீங்கள் எங்களோட கால் பண்ணியோ இல்லாட்டி வந்து மெசேஜ் பண்ணியோ டீட்டெயிலை வந்து கேட்டுக்கொள்ள முடியும்.